ஹாய் கைஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ட்ரைபாட் ஆர்டர் போட்டிருந்தோம். அதை அன்பாக்சிங் பண்ணுறதா ஒரு வீடியோ எடுத்துடலான்னு பார்த்தேன். ஸோ நம்ம சேனலுக்கு தேவைப்பட்டது ட்ரைபாடு. ஸோ அதை ஆர்டர் போட்டேன். ஸோ ஒரு பிகினராக ஒரு யூடியூபராக இருந்தீங்கன்னா நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் எங்கேயா டூர் போகணும், உங்களுக்கு செல்ஃபி ஸ்டிக் தேவைப்படுது, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் vlog எடுக்கிறது ஏதாவது கவர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இது ஜஸ்ட் 500 அரௌண்ட்குள்ள தான் வரும். இதுக்கான டிஸ்கிரிப்ஷன் கூட இதுக்கான லிங்க் தரேன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மைடி vlogsக்கு. டாடா, see you.